ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இது இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வந்து ஃபீட்டல் டாப்லர். இந்த ஃபீட்டல் டாப்லர் பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு ஃபர்ஸ்ட் பேபி வந்து சப்கரோனிக் ஹெமரேஜால் அபார்ஷன் ஆகிட்டு, செகண்ட் பேபிக்கும் சப்கரோனிக் ஹெமரேஜ் ப்ராப்ளம் இருந்துச்சு. அப்போது திடீர்னு எனக்கு ப்ளீட் ஆகும். அப்போ நைட் டைம்லாம் 12 o'clock 1 o'clock அப்படின்னு திடீர்னு ப்ளீட் ஆகும். அப்போ நான் பயந்துட்டு டாக்டருக்கு உடனே கால் பண்ணிவிட்டு, நாங்கள் கன்சல்ட் பண்ணுற டாக்டர் வந்து நல்லா எப்போனாலும் கால் பண்ணலாம், ஆனால் நைட் டைம் வந்து கால் பண்ணுறது கூடாது தான். இருந்தாலும் எனக்கு அந்த டைமில் ஏற்கனவே ஃபஸ்ட் பேபி அபார்ஷன் ஆனதால் என்னால் இமோஷன் கண்ட்ரோல் பண்ண முடியல. டாக்டருக்கே கால் பண்ணேன். திடீர்னு ப்ளீட் ஆகுது மேம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணும்போது அவங்க மேம் சொன்னது, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் உடனே போயிட்டு ஸ்கேன் பண்ணுங்கள், மார்னிங் வந்து ஸ்கேன் பண்ணுங்கள், ஸ்கேன் பண்ணிவிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா யாருக்குமே வயிற்றில் திடீர்னு ப்ளீட் ஆகும்போது என்ன ஆகும், எப்படி இருக்குது, பேபி எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, இல்லை ஹார்ட் பீட் இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம ஸ்கேன் மூலமாக மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். ஸ்கேன் மூலமாக வேறு எந்த டாக்டருக்கோ நமக்கோ மற்றவங்களுக்கோ வந்து உள்ள பேபி எப்படி இருக்குது அப்படின்றது நம்ம யாருக்குமே தெரியாது. இப்போ எனக்கு மார்னிங் வரைக்கும் என்னோடய இமோஷன்ஸ் வந்து எனக்கு கண்ட்ரோல் பண்ண முடியல. எனக்கு ஏற்கனவே அபார்ட் ஆச்சுன்றதால எனக்கு ரொம்ப அழுதுகிட்டே இருந்தேன். எனக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப அழுத டைம் அது. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் வரைக்கும் என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல, அழுதுகிட்டே இருந்தேன். அப்புறம் மார்னிங் ஃபஸ்ட்டு ஸ்கேன் சென்டர் ஓப்பன் பண்ண உடனே நாங்கள் அங்கே ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி நாங்கள் அந்த ஸ்கேன் சென்டரில் இருந்தோம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு முன்னாடியே வந்து நிறைய டேட் கொடுத்து அப்பாயின்மெண்ட் வாங்கியிருப்பாங்க இல்லையா, அவங்களெல்லாம் அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் சொன்ன எமர்ஜென்சின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு முன்னாடி நிறைய பேர் அப்பாயின்மெண்ட் போட்டிருந்தாங்க. எங்களுக்கு முன்னாடி ஒரு சில பேர் வந்து எங்களை மாதிரியே எங்கள் கூடவே வந்து நின்றுட்டு இருந்தாங்க அப்பாயின்மெண்ட் போட்டவங்க. அதனால் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உங்களை அனுப்ப முடியாது, வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வர்றதுக்கும் டைம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் போனதுக்கப்புறம் ஒரு 8 o'clock 8:30 9 o'clock அந்த மாதிரி தான் வந்து டாக்டரே வந்தாங்க. அந்த டைம்குள்ளே தான் வந்தாங்க டாக்டர் வந்து. நாங்கள் 7 o'clock அப்படிலாம் போயிட்டோம். நாங்கள் 7 o'clockலாம் அந்த மாதிரி போயிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அப்புறமும் ஆளுங்க வந்துட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து அப்பாயின்மெண்ட் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே போட்டிருப்பாங்க. அவங்களாம் விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் இடையில அவங்கள அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் எனக்கு வந்து ஹார்ட்டே அந்த இடத்துல வந்து என்னோடய ஹார்ட்டே வெடிச்சிடும் போல் இருந்துச்சு. ரொம்ப படப்படன்னு எனக்கு ரொம்ப மயக்கமே வந்துட்டு, அந்த அளவுக்கு ரொம்ப இமோஷன்ஸ் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, கண்ட்ரோல் பண்ண சுத்தமாக முடியல. அதுக்கப்புறம் நான் அலுவலகத்தை பார்த்துட்டு அங்கே இருக்கவங்க வந்து ஃபஸ்ட்டு அவங்கள விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறமா போயிட்டு உள்ளே போயிட்டு ஸ்கேன் பண்ணிவிட்டு வந்தேன். அப்போ வந்து பேபி வந்து கையை தூக்கி காமிச்சாங்கன்னு சொல்லிட்டு ஸ்கேன் பண்ணுறவங்க வந்து டாக்டர் வந்து சொன்னாங்க, பேபி நல்லா இருக்குமா, ஹார்ட் பீட் இருக்குது, ஒன்றும் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேபி கை காமிக்கிறா அப்படி சொல்லிட்டு சொன்னாங்க. கை பாருங்கள் பேபியோடது கை காமிக்கிற மாதிரி இருக்குது அப்படி சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தாங்க எனக்கு உயிரே வந்துச்சு. இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அப்படி இடையில எனக்கு ப்ளீட் ஆகிட்டு இருந்துச்சு. இப்படி ஒவ்வொரு தடவையும் வந்து ஏற்கனவே அப்பாயின்மெண்ட் போட்டு வச்சுருப்பாங்க, நமக்கு எப்போ ப்ளீட் ஆகுதுன்னு தெரியாது. ப்ளீட் ஆனாலே டாக்டர் என்ன சொல்லுவாங்கன்னா ஸ்கேன் பண்ணுங்கன்னு தான் சொல்லுவாங்க. அப்போ இதுக்கு என்ன சொல்யூஷன் நாங்கள் வந்து ஆன்லைனில் தேடும் போது எங்களுக்கு கிடைச்சது தான் இது ஃபீட்டல் டாப்லர். இந்த ஃபீட்டல் டாப்லர் பார்த்தீங்க அப்படின்னா என்னை பொறுத்த அளவுக்கும் இது ஒரு ரொம்ப பெரிய விஷயங்க. கடவுளுடைய படைப்பில் மனுஷனுக்கு வந்து இந்த அளவுக்கு அறிவை கொடுத்து கடவுள் வந்து மனுஷன் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கான். மனுஷனோட ஒரு பெரிய இன்வென்ஷனில் வந்து ஒரு பெரிய புரட்சின்னு தான் சொல்லுவேன். இப்போ கண்ணால் பார்க்குறத விட உள்ளே இருக்கக்கூடிய குழந்தையோட ஹார்ட் பீட் நமக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்க முடியுதுன்னா அது எவ்வளோ பெரிய அதிசயம் பாருங்கள். எனக்கு இது ஒரு ரொம்ப ஒரு வரப்பிரசாதம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. திடீர்னு ப்ளீட் ஆகும்போது நான் வீட்லேயே வந்து ஈஸியாக என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா உடனே இது வந்து ஆலோவேரா ஜெல் வந்து தடவிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இது இருக்கு இல்லையா, வேஸ்லின் இருக்குது இல்லையா, அது யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த ஸ்கேன் அந்த ஃபீட்டல் டாப்லர் வாங்கும்போதே அதுக்குன்னு ஒரு ஜெல் வந்து தருவாங்க. அந்த ஜெல் கூட ஆன்லைனில் நீங்கள் வாங்கிக்கலாம். இது உங்களோட கன்வீனியன்ஸை பொறுத்து தான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா பேட்ரி பின்னாடி கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பெரிய ஹார்ட் பீட்டோட சவுண்டு கேட்கும். இங்கே வந்து வால்யூம் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குது பாருங்கள். அதே மாதிரி சவுண்ட் வேணுன்னா வச்சுக்கலாம், வேணான்னா அந்த மாதிரி மியூட் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணுற பட்டன் இருக்குது.
அந்த மாதிரி இதை வந்து ப்ரோப்னு சொல்லுவாங்க. இந்த பகுதியை நம்ம தனியாக எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இதை ஆன் பண்ணிவிட்டு நம்மளுடைய அடி வயிற்றில் லொக்கேஷன் பார்த்து அடி வயிற்றில் வந்து நம்ம ஒரு இடமா வச்சுட்ருக்கும்போது கரெக்டான ப்ளேஸில் வரும்போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஜெல் தடவிடணும். ஒன்றும் ஆலோவேரா ஜெல்லாக இருக்கலாம், அப்படி இல்லைனா வேஸ்லின் அல்லது நீங்கள் அந்த ஸ்கேன் பண்ணுறதுக்கான ஜெல் வந்து ஆன்லைனில் விற்பாங்க. அது ஏதாவது ஒரு ஜெல்லை வந்து அப்ளை பண்ணிவிட்டு இந்த ப்ரோப்பை வந்து மெதுவாக வச்சுட்டு அமுத்திடக்கூடாது. ஏன்னா பேபி உள்ளே இருக்காங்க, அதனால் நீங்கள் கவனமாக இருக்கணும். விளையாட்டுத்தனமாக யாராவது பண்ணுறவங்ககிட்டயோ குழந்தைங்கிட்டயோ தயவுசெய்து கொடுத்துடாதீங்க, அமுத்திட போகிறாங்க. இதை வந்து கவனமாக அந்த ப்ரோப்பை என்ன பண்ணணும் அப்படின்னா, மூமெண்ட்ஸ் கொடுக்கணும். அடி வயிற்று கீழே நீங்கள் பொறுமையாக நகர்த்தும் போது அந்த ஜெல்லில் ஏற்கனவே அப்ளை பண்ணிக்கோல்லையே, அது பொறுமையாக அதுக்கு மேலே நம்ம அடி வயிற்றில் நமக்கு ஸ்கேன் சென்டரில் ஸ்கேன் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி நீங்கள் அடி வயிற்றில் நம்ம பொறுமையாக நகர்த்தும் போது நமக்கு வந்து ஹார்ட் பீட்டோடைய இது கிடைக்கும், மெஷர்மெண்ட்ஸ் வந்து கிடைக்கும். எவ்வளோ இருக்குது ஹார்ட் பீட் எவ்வளோ இருக்குது, 156 அந்த மாதிரி எவ்வளோ ஹார்ட் பீட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைக்கும். இந்த மிஷின்லன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ஃபீட்டல் டாப்லரில் ரொம்ப அக்யூரேட்டாக இருக்குமா ஹார்ட் பீட்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இல்லை. ஹார்ட் பீட் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தெரியுது அப்படின்லாம் நீங்கள் ஒரு சில மிஷின் வந்து ஃபால்ட்டாக கூட இருக்கலாம், அந்த மாதிரி பயப்பட தேவையில்லை. ப்ளீட் ஆகிறவங்க எமர்ஜென்சிக்காக இதை வந்து யூஸ் பண்ணலாம். ஓகேவா? நீங்கள் நார்மலாக இருக்கீங்க அப்படின்னா இந்த ப்ரோப் தேவை, இது ஃபீட்டல் டாப்லர் வந்து தேவையில்லை. ப்ராப்ளம் இருக்கவங்க மட்டும் அதுவும் அவங்களுடைய கன்வீனியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கலாம். வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா வாங்கிக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா அவாய்ட் பண்ணிடுங்க. எனக்கு வந்து நான் எதுக்காக வாங்கியிருந்தேன் அப்படின்னா, எனக்கு வந்து மெஷர்மெண்ட்ஸ் பற்றி அந்த எப்படி இருக்குது, ஹையாக இருக்கா லோவாக இருக்கா ஹார்ட் பீட் அப்படின்றது எனக்கு அதில் வந்து நான் அதில் கான்சன்ட்ரேட் பண்ணல. ஃபஸ்ட்டு பேபி வந்து ஹார்ட் பீட் இருக்கா அதுதான் எனக்கு தேவை. அந்த இதே துடிப்பு கேட்டால் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு இருந்துச்சு. இது வந்து நம்ம ஸ்கேன் சென்டரில் யூஸ் பண்ணுறது வந்து காஸ்ட்லியான மிஷின் யூஸ் பண்ணுவாங்க. அதில் தான் நமக்கு ஹார்ட் பீட் வந்து அக்யூரேட்டாக கிடைக்கும். இதில் வந்து பை மிஸ்டேக்காக கம்மியாக காட்டலாம், இல்லை ரொம்ப அதிகமாக காட்டலாம். அதை பார்த்துட்டு வந்து நம்ம பயப்படக்கூடாது. ரொம்ப ஹார்ட் பீட் அதிகமாக இருக்கே பேபிக்கு அப்படின்னு சொல்லி பயப்படவோ அல்லது கம்மியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பயப்படவோ தேவையில்லை. நமக்கு வந்து டாக்டர் சஜஷன் சொல்லுவாங்க ஸ்கேன் பண்ணணுன்னா, அந்த ஸ்கேனை வந்து மெயின் ஸ்கேன் வந்து நம்ம கண்டிப்பாக ஸ்கேன் சென்டரில் தான் பண்ணணும். இது வந்து நம்மளுடைய கன்வீனியன்ஸ்க்காக நம்ம வந்து பார்க்குறது. இப்போ ஒரு 7 மந்த்துக்கு மேலே 8 மந்த்து அந்த மாதிரிலாம் வரும்போது நமக்கு பேபி மூமெண்ட்ஸ் வந்து கம்மியாகும், தெரியாது. ஏன் தெரியாதுன்னா, பேபியோட க்ரோத் அதிகமாக இருக்கும்போது பேபியால் மூவ் பண்ண முடியாது, இடம் கம்மியாக இருக்கும் இல்லையா உள்ள, அதனால் மூவ் பண்ண முடியாது. அந்த டைமில் மூமெண்ட்ஸ் கம்மியாக இருக்கும்போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, பேபி மூமெண்ட்டே தெரியலையே, என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி பயம் ஏற்படும். அந்த மாதிரி டைம்லேயும் இது யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து பார்க்கும்போது எப்படி இருக்குது பேபி அப்படின்னு பார்த்துக்கலாம், ஹார்ட் பீட் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். அந்த மாதிரி டவுட்ஸ் வரும்போது அதை கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த ஃபீட்டல் டாப்லரை இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஹார்ட் பீட் இருக்கா அப்படின்றத மட்டும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, அதை விட்டுட்டு கூட இருக்குது குறைச்சி இருக்குன்ற ப்ராப்ளம்ஸ் வந்து இதில் வந்து கன்சிடர் பண்ணாதீங்க. இதுதான் முக்கியமாக நான் உங்களுக்கு சொல்ல வந்த மெசேஜ் வந்து. இது வந்து ஆன்லைனில் நாங்கள் வாங்கினோம். ப்ரைஸ் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. 1500 அதுக்குள்ளே தான் இருக்கும். 1500லேருந்து 800க்குள்ளே தான் இருக்கும். நீங்கள் ஆன்லைனில் வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. எது நல்லா பெஸ்ட்டாக இருக்கோ ரிவ்யூஸ்லாம் பார்த்து யூடியூப்ஸில் நிறைய கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் பார்த்து ரிவ்யூஸ்லாம் பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. எது பெஸ்ட்டாக இருக்குமோ அதை வாங்கிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.